ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹரிஸ்வரிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நல்லா வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன் மெஷரிங் கப் தான் வாங்கியிருக்கேன். வாங்க என்னென்ன அளவுகளில் இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த அளவுகள் பார்க்கலாம். 250 ml, 125 ml, 85 ml, 60 ml, 1 டேபிள் ஸ்பூன், 15 ml, அரை டேபிள் ஸ்பூன், 7.5 ml. இதுதாங்க நான் வாங்கின மெஷரிங் கப்போட அளவுகள். இதை வச்சு தான் நம்ம இனிமேல் ரெசிபி அளவுகள்லாம் பார்த்து போட்டு நம்ம செய்ய போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஆல்.